அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நானும் நல்லா இருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பிள்ளைங்களுக்காக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அடுப்பு பத்த வச்சு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வெள்ளாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கீரைக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கீரைக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. ஏன்னா நம்ம ரைஸ்லேயும் நல்லா நம்ம உப்பு போட்டு தானே வடிச்சிருப்போம். அதனால் கீரைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கீரையை சைடாக ஒதுக்கி வச்சுருங்க. நடுவில் 4 நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். அதை எடுத்துட்டு நல்லா உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டுட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். கீரையும் முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. பெப்பர் பொடி போட்டுட்டு இதில் நம்ம ரைஸ் போட்டு கிண்டிடலாம். ரைஸ் போட்டு கிண்டினோடனே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ரெசிபி ரெடி. அஸ்ஸலாமு அலைக்கும்.